ஹாய் டியர்ஸ், வெல்கம் டு ஹோம் குயின் ட்ரீட்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய ஹோம் குயின் ட்ரீட்ஸ் சேனலில் ஒரு ஃப்ரிட்ஜை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் நிறையா சொல்லியிருக்கேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எனக்கு என்னோடய ஃப்ரிட்ஜை ரொம்ப ஆர்கனைஸ்டாகவும் அதே சமயம் நீட் அண்ட் க்ளீனாகவும் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக சமையல் பண்ணும்போது தேவையான பொருளை டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜ் உள்ளுக்குள்ளார என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஃப்ரிட்ஜுடைய டாப், அதாவது மேல் பகுதியில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்கள் ஃப்ரிட்ஜும் நீங்கள் ஆர்கனைஸ்டாக வச்சுக்க முடியும். முதல்ல ஃப்ரிட்ஜுடைய டாப்பில் 2 காஃபி மக் வச்சுருப்பேன். ரெகுலராக மார்னிங் குடிக்கிறதுக்காக. அங்கங்கே வச்சுட்டு தேட முடியாது, அதே மாதிரி கை தவறி கீழே விழுந்துடும் அப்படின்றதுக்காக நான் மேலே வச்சுருக்கேன். அண்ட் பக்கத்தில் ஒரு பிஸ்கெட் பேக்கெட் இருக்குது. டெய்லி டீ ஆர் காஃபி குடிக்கும் பொழுது ஒவ்வொரு பிஸ்கெட் பேக்கெட் நான் யூஸ் பண்ணிக்குவேன். அண்ட் அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு தேவையான சோப்பு, ஸ்க்ரப்பு, ஸ்பாஞ்சு, மீரா, ஷாம்பூ, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் நமக்கு தேவைப்படும். இதெல்லாம் நமக்கு டக்குன்னு எடுக்கணும்னும் போது நம்ம இங்கே வச்சுக்கிட்டால் ரொம்ப யூஸாக இருக்கும். அண்ட் இது சின்னதாக ஒரு பாட், இது ஏதாவது செடி மாதிரி வைக்கலாம், குட்டியாக புதினா கொத்தமல்லி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே தான் ஃப்ரிட்ஜுடைய டாப்பில் இருக்கிற சில ஐட்டம்ஸ். இது எல்லாமே ரொம்ப முக்கியமானதுன்றனால தேடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஃப்ரிட்ஜோட மேல் பகுதியில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இந்த பக்கம் நான் சின்னதாக ஒரு கப்பில் வசம்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்பவே யூஸ் ஆகிற ஒரு பொருள் அப்படின்றதுனால தேடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃப்ரிட்ஜுடைய டாப்பில் வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜ்க்கு மேலே இருக்கிற ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் இப்போ நான் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் எப்போவுமே ஆர்கனைஸ்டாக இருந்துச்சுன்னா சமையல் பண்ணும்போதும் சரி, மற்ற நேரங்களையும் சரி, ரொம்பவே அதிகமான வேலையும் டைமும் நமக்கு குறையும். முதல்ல நான் ஃப்ரீசர் செக்ஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கறி, அதாவது மீட் நான் வச்சுருக்கேன். ஸோ நேற்று வாங்கினது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் திரும்ப வேறு ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்தோம் அப்படின்னா சில பிளாஸ்டிக் டப்பா வச்சுருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காய்கறிக்காகவே நான் ஃப்ரிட்ஜுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒதுக்கின பாக்ஸ் தான். ஏன்னா எனக்கு கவர் யூஸ் பண்ணி காய்கறிகள் வைக்கிறது பிடிக்காது. ஏன்னா ஒரு டைம் அந்த கவர் யூஸ் பண்ணிட்டோன்னா நெக்ஸ்ட் டைமுக்கு வேறு ஒரு கவர் தேடிக்கிட்டு இருக்கணும். ஸோ இது மாதிரி இதுக்குன்னு தனியாக பாக்ஸ் வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் நான் கொஞ்சம் நட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதில் வால்நட், அதுக்கப்புறம் ட்ரை கிரேப்ஸு, கொஞ்சமாக பேரிச்சம்பழம் இதெல்லாம் இருக்குது. நம்ம இதை நார்மலாக சாப்பிடணும் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு 15 மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம், ஏதாவது கேக் ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஜஸ்ட் அப்படியே டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிடலாம். எனக்கு இதை வெளியில் வைக்கிறதுக்கு பிடிக்காது. ஏன்னா கொஞ்ச நாள் ஆகிடுச்சுன்னா அதில் சிக்கு வாடை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். பட் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு மூடி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் அந்த நட்ஸோடைய ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இருக்கிற பாக்ஸில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை உங்கள் ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எப்போவுமே உங்களோட ஃப்ரிட்ஜ் கலைஞ்சி போகவே போகாது. ஸோ அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே நான் அந்த பச்சை மிளகாவுடைய காம்பு எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி புதினா, கொத்தமல்லியை ஆஞ்சி மட்டும்தான் வச்சுருக்கேன். நான் வாஷ் பண்ணலை. ஏன்னா வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது சீக்கிரம் அழுகி போயிடும். நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணும்பொழுது அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். இது பழைய காய், அதாவது நம்ம இப்போது ஒரு 1 வீக் ஒன்ஸ் காய்கறிகள் வாங்குகிறோன்னா பழைய காய் என்னெல்லாம் மீந்திருக்கோ அதை நான் இந்த டப்பாவில் போட்டுட்டு அடுத்து இருக்கிற டப்பாவை வாஷ் பண்ணிவிட்டு புது காய்கறி ஃபில் பண்ணிவிடுவேன். இதெல்லாம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த காய்கறி. இதில் பாகற்காயும் அதுக்கப்புறம் கேரட்டும் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு எப்போவுமே கவர் யூஸ் பண்ணிவிட்டு அதை கச்சமுச்சான ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரியான பாக்ஸில் ரெடி பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஐடியா புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அண்ட் அந்த பக்கம் இட்லி மாவு வச்சுருக்கேன். அது கூட ரைட் சைடில் 2 பாக்ஸ் இருக்குது. அதுலேயுமே நான் காய்கறிகள் தான் வச்சுருக்கேன். எனக்கு குட்டி குட்டி பாக்ஸ் தான் இருந்ததுனால எனக்கு 2-3 தேவைப்பட்டுச்சு. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதிலே நிறைய காய்கறிகள் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பீன்ஸ் வச்சுருக்கேன். ஸோ பெரிய சைஸ் பாக்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 2 பாக்ஸே போதும், நம்ம எல்லா காய்கறியும் ஃபில் பண்ணிடலாம். அந்த ப்ளூ கலர் பாக்ஸில் முட்டைக்கோஸ் இந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த பாக்ஸ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அதையும் மூடி போட்டு வச்சுட்டேன். ஸோ கவர் அப்படின்னும் போது அது ரொம்ப ஃப்ரிட்ஜில் இழத்த அடைச்சிக்கும்.
அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எப்போதும் போல் தக்காளி வச்சுருக்கேன். பாக்ஸில் பொழுது அழகாக நம்ம அடுக்கி வச்செல்லாம் எப்போவுமே கலையாது. கவர் நம்ம ஒன்ஸ் ஃப்ரிட்ஜை திறந்தோம் அப்படின்னா கூட நிறைய காய் இருந்துச்சுன்னா கவரோடு சேர்ந்து கீழே கூட விழுந்துடும். இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நான் டோர் செக்ஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து இது மாதிரி குட்டியாக ஒரு சின்ன ட்ரே மாதிரி எடுத்து அதில் வந்து லெமன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ லெமனில் இருக்கிற மண், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது அந்த ஃப்ரிட்ஜை வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக. அதுக்கப்புறம் இதில் முந்திரி பருப்பு, பக்கத்தில் நெய் இருக்குது. இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணலை, எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சு தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நான் அதனால் வாங்கிட்டு வந்தால் அப்படியே வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். ஸோ முட்டை வந்து இப்போ தான் வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்குது, தனித்தனியாக எடுத்து நான் இன்னும் அடுக்கலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதனால் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு கண்டெய்னர், குட்டி கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா ஃப்ரீ டைமில் இருக்கும்போது பூண்டெல்லாம் வந்து தோல் உரித்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். ஸோ அது வந்து கொஞ்சம் தான் இருக்குது, தீரப்போகுது. அந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருந்தது தீந்துடுச்சு. அண்ட் அதுக்கு பக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு ஊறுகாய் டப்பா வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து எப்போவுமே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஊறுகாய் சாப்பிட்றது பிடிக்கும், அதனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அந்த குட்டி பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம் வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம பாயாசம் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா டக்குன்னு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேட வேண்டாம். அண்ட் அடுத்து கீழே இருக்கிற செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தான். ஒன்று வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்கும். அண்ட் இது வந்து என்னென்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து மோர் மிளகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா வந்து மோரில் மிளகாயை காய வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு பண்ணுறது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஊறுகாய் தான். அண்ட் அதுக்கு அடியில் வந்து கருவாடு வச்சுருக்கேன், அதையும் உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் உள்ளே போட்டு வச்சுருக்கேன். இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து கருவேப்பிலை இருக்குது. எனக்கு எப்போவுமே கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தால் அதையுமே நான் வாஷ் பண்ணாமல் ஜஸ்ட்டு உருவி மட்டும் வச்சுக்குவேன். சமையல் பண்ணும்போது வாஷ் பண்ணி போட்டுக்குவேன். எதுவுமே ஈரத்தோட ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா கூடிய சீக்கிரம் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு அடுத்து இருக்கிற காலமில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த கவர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெல்லம் இருக்குது. ஸோ இந்த வெல்லம் போட்டு வைக்கிறதுக்கு எனக்கு பெருசாக டப்பா எதுவும் கிடைக்கல, அதனால் நான் கவரோடு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேக்லாம் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் நமக்கு அந்த பவுடர் இருக்கும் இல்லையா, அது. அண்ட் தேன் வச்சுருக்கேன், இந்த பக்கம் வெல்லம் வச்சுருக்கேன். கஸ்டர்ட் பவுடர் தான் அந்த இது நான் காமிச்சது. அண்ட் இந்த சில்வர் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சர்பத்லாம் போட்டாங்கன்னா கடையில் அதை போட்டு கொடுப்பாங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரையான ஐட்டம்ஸ் வந்து நிறையா வீட்டில் இருக்கும். அப்பப்போ நம்ம ஏதாவது பண்ண போகிறோம், லைக் ஃபலூடா மாதிரி, இல்லை வந்து ஏதாவது நம்ம ஜஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்நாக் மாதிரி, இல்லை ஜில்லுன்னு கூலிங்காக பண்ணுறோம், ஜூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதெல்லாம் எப்போவுமே வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்று. இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுக்கக்கூடிய ஒன்று. ஸோ இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு கெடாமல் இருக்கும். அண்ட் வெளியில் வச்சு இடத்த அடைச்சிட்டு இல்லாமல் ஃப்ரிட்ஜில் அழகாக வச்சிடலாம். ஸோ எனக்கு வந்து எப்போவுமே ஒரு பழக்கம் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணக்கூடிய பொருள் தான் நான் அதிகமாக வைப்பேன். ஸோ டக்குன்னு அந்த மீந்து போன ப்ராப்பர்ட்டிஸ், மீந்து போன குழம்பு, சட்னி, இதெல்லாம் நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நான் செய்கிறதே வந்து ஜஸ்ட் அந்த நாளுக்குள்ளே முடிஞ்சிற அளவுக்கு தான் நான் சமையல் வந்து செஞ்சு முடிச்சிடுவேன். ஸோ அந்த நைட்குள்ளார அது மேக்ஸிமம் தீர்ந்து போயிடும். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு எனக்கு எந்த விதமான குழம்போ இல்லை சட்னியோ வந்து மீறாது, அந்தளவுக்கு நான் கச்சிதமாக செஞ்சுக்குவேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே மோஸ்ட் ஆஃப் தட் அது வந்து நமக்கு ஹெல்த் கிடையாது. ஸோ அவ்வளோதான், என்னுடைய ஃப்ரிட்ஜ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கீழே லைக் பட்டன் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹோம் குயின் ட்ரீட்ஸில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, கண்டிப்பாக எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.